நம்ம வீட்டில் ரொம்ப ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு சில மெடிசினல் பிளான்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து துளசி. மோஸ்ட்லி நம்ம எல்லார் வீட்லேயுமே துளசி வச்சுருப்போம். துளசி வளர்கிறதுக்கு ரெகுலராக தண்ணி ஊற்றிட்டே இருக்கணும். நல்ல வெயில் வெளிச்சம் இருந்துச்சுன்னா அழகாக வந்து துளசி வளர ஆரம்பிச்சிரும். இது விதை விழுந்தே நெக்ஸ்ட்டு குட்டி குட்டியாக செடியெல்லாம் வளர்ந்துரும். அடுத்து வெத்தலை செடி. இது வந்து நிறைய பேர் சரியாக வளரலை அப்படின்னு சொல்லுவாங்க. வெத்தலைக்கு வந்து நல்லா தண்ணி இருந்துகிட்டே இருக்கணும். அப்புறம் கொஞ்சம் நிழலில் இருந்தால் நல்லா வளரும். அடுத்து இந்த லெமன் கிராஸ். பெருசாக எந்த மெயின்டெனன்ஸும் தேவையில்லை, தண்ணி மட்டும் ஊற்றிட்டே இருந்தால் போதும். இந்த லெமன் கிராஸ் நல்லா வளரும். இதில் நம்ம டீ எல்லாம் கூட செஞ்சு குடிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பிளான்ட். அடுத்து இந்த சப்ஜா. இதை பற்றி சொல்லவே வேண்டாம், நிறைய பேருக்கு தெரியும். ஜஸ்ட் விதை போட்டாலே போதும், நல்லா வளர்ந்துரும். இதுவுமே வந்து வளர்க்கலாம். அடுத்து கற்பூரவள்ளி. கண்டிப்பாக நம்ம எல்லாருமே கோல்டு சீசனில் தேடக்கூடிய ஒரு பிளான்ட்னா இந்த கற்பூரவள்ளி தான். ஜஸ்ட் உடச்சி வச்சாலே போதும், மெயின்டெனன்ஸும் பெருசாக தேவையே இல்லை. அடுத்து இந்த மின்ட் செடி. இது விக்ஸ் துளசின்னு கேட்டால் நர்சரியில் கிடைக்கும், கண்டிப்பாக வாங்கி வைங்க. இதுவும் ஒரு லோ மெயின்டெனன்ஸ் பிளான்ட் தான்.